சிலருக்கு மழைக்காலம் வந்தாலே ஏண்டா இந்த மழைக்காலம் வருதுன்னு தோணும். ஏனெனில் சிலருக்கு மழைக்காலம் வந்தா முதல் பாதிப்பே இருமல், மூக்கடைப்பு, தொண்டை வலி. இவையெல்லாம் உடனே சரியாக வீட்டிலேயே இயற்கையாக தீர்க்கக்கூடிய ஒரு எளிய ஆயுர்வேத ரெமடியை நாம இப்போ பார்க்க போகிறோம். இதற்கு 3 மிக முக்கியமான மூலிகைகள் போதும். அவை என்னவென்று பார்ப்போமா? 5 துளசி இலைகள். இது உடலை வெப்பமாக வைத்துக்கொண்டு சளி வெளியேற உதவும். இந்த பட்டியலில் அடுத்து வருவது 1 சின்ன துண்டு இஞ்சி. தொண்டையில் இருந்து கபம் மற்றும் சளி கட்டியை இழைக்கும். அரை மேசை கரண்டி மிளகு தூள். இது கிருமிகளை எதிர்த்து சளி உரைக்கும். இவை 3ஐயும் 1 கப் தண்ணீரில் போட்டு நன்கு கொதிக்க விடுங்கள், நீரின் அளவு பாதையாகும் வரை. அதனுடன் 1 தேக்கரண்டி தேனையும் சேர்த்து இரவில் படுக்கும் முன் சுட சுட குடிக்கவும். இந்த இயற்கை குடிநீர் இருமல் குறைக்கும், மூக்கடைப்பை வெளியேற்றும், தொண்டை வலியை ஒழிக்கும், ராத்திரியிலே சிறந்த தூக்கம் தரும். மருந்துகள் இல்லாமல் மூலிகைகளால் உடலை மீட்டெடுக்கலாம். இந்த ஹோம் ரெமெடி உங்கள் குடும்பத்துக்கே ஒரு இயற்கையான கவசம். இனி மழைக்காலங்களில் வைரஸ் தொல்லையோ அல்லது வைரஸ் குறித்த பயமோ தேவையில்லை. இனி மழைக்காலங்களில் நிம்மதியாக தூங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா கமெண்ட் பண்ணுங்க.